Hi friends, welcome to sun&co. இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டு உபயோகப் பொருட்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி என்னென்னு கொஞ்சம் பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி, அப்புறம் ஏர் கூலரு, மிக்சி, கிரைண்டர்லேருந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வு, ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிம்னி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதில் என்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணாலும் சரி, நம்மகிட்ட எல்லா விதமான பிராண்டட்ஸுமே இருக்குது. என்ன பிராண்ட் செலெக்ஷன் பண்ணுறீங்களோ அந்த பிராண்டுக்கு தேவையான இன்ஸ்டலேஷனு, ஸோ டெமோ எல்லாமே நம்ம அந்த கம்பெனிக்காரங்களே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது போக அதுக்கு தேவையான சர்வீஸ் சப்போர்ட்டாக இருக்கட்டும், கம்ப்ளைண்ட் காலாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம sun&co சப்போர்ட் பண்ணி தருவாங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷினில் செமி ஆட்டோமேட்டிக் அப்புறம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் 2 டைப் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்கில் இதை வந்து டேங்க் கனெக்ஷன் உள்ள வீட்டுகளுக்கு, டேங்க் கனெக்ஷன் இல்லைனாலும் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்மகிட்ட எல்லா விதமான பிராண்டட்ஸுமே இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் டேங்க் கனெக்ஷன் இல்லாத அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனா 7,000 ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ டாப் லோடு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்திங்கன்னா 13,000 நம்மக்கிட்ட வாஷிங் மிஷின்ஸ்லாம் இருக்குது. ஸோ எல்லா பிராண்டட்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. அதுக்கு தேவையான சர்வீஸ் சப்போர்ட்டாக இருக்கட்டும், டெமோ இன்ஸ்டலேஷனாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம sun&co வந்து சப்போர்ட் பண்ணி தராங்க. இப்போ வாஷிங் மிஷினோட ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்லாம் நம்மக்கிட்ட லோயஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7,000 இருக்குது. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மக்கிட்ட 13,000 ஸ்டார்டிங் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு சர்வீஸ் சப்போர்ட்டு, டெமோ இன்ஸ்டலேஷன் எல்லாமே sun&coவே பண்ணி தராங்க. வாங்க நம்ம இப்போ வாஷிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வாஷிங் மிஷினில் நம்மக்கிட்ட எல்லா பிராண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஐஎஃப்பி, போஸ்க்கு, சீமென்ஸு, எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல், காத்ரேஜ், நம்மக்கிட்ட sun&coல வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான வாஷிங் மிஷின் எல்லா பிராண்டட்ஸுமே இருக்குது. ஸோ இதில் வந்து 2 டைப் வரும், செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னு சொல்லிட்டு. டேங்க் கனெக்ஷன் இல்லைனாலும் நம்ம வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டேங்க் கனெக்ஷன் உள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப்பான வாஷிங் மிஷின் வந்து வரும். ஒன்று வந்து அந்த மாதிரி டாப் லோட் வாஷிங் மிஷின், அதுக்கு அடுத்த டைப் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃப்ரண்ட் லோடு, அந்த மாதிரி டைப்பில் வந்து வாஷிங் மிஷின் வந்து வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையில் ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி கசக்கி துவைக்கிற மாடலில் வந்து வரும். இதுதான் டாப் லோடு. ஸோ இதுக்கு அடுத்த வந்து மாடல் இந்த மாதிரி ஃப்ரண்ட் லோடு வந்து பார்த்திங்கன்னா அடித்து அல்லது கும்பி துவைக்கிற, ஸோ இந்த மாதிரி 2 டெக்னாலஜியில் வந்து வரும். கும்பி துவைக்கிற டெக்னாலஜியும் அடித்து துவைக்கிற டெக்னாலஜிலையும் வரும் இந்த மாதிரி ஃப்ரண்ட் லோட்ஸ்லாம். இப்போ வாஷிங் மிஷினோட ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்லாம் நம்மக்கிட்ட லோயஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7,000 இருக்குது. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மக்கிட்ட 13,000 ஸ்டார்டிங் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு சர்வீஸ் சப்போர்ட்டு, டெமோ இன்ஸ்டலேஷன் எல்லாமே sun&coவே பண்ணி தராங்க. நம்ம sun&coல ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸி இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இப்போ வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டாப் லோடு. ஸோ இது வந்து கையில் கசக்கி துவைக்கிற ஆப்ஷன், அந்த மாதிரி கையில் கசக்கி துவைக்கிற ஆப்ஷன்ஸில் வந்து இது வந்து இருக்கும். இது வந்து டாப் லோடு. ஸோ அது வந்து ஃப்ரண்ட் லோடு. ஸோ இது வந்து அடித்து கும்மி துவைக்கிற மாடலில் வந்து இருக்கும் சார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் வாட்டரில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது டாப் லோடு. ஸோ நம்ம என்ன வாட்டர் கொடுக்கோமோ அந்த வாட்டரை அப்படியே வந்து ஒரு தடவை துவைச்சி 2 தடவை அலசி கொடுக்கும், 3ஆவது தடவை ஒரு 80% நல்லா புழிஞ்சு கொடுத்துரும். ஸோ அதே இது கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரண்ட் லோடு வந்து போயிட்டோம் அப்படின்னாக்கா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாட் வாட்டரில் துவைச்சி கொடுக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் வந்து இன்னும் ஹைஜீனிக்காக இருக்கும், ஃபேப்ரிக்கும் ஃபேட் ஆகாது. ஸோ வாஷிங் மிஷினில் இந்த மாதிரி 2 டைப் வந்து இருக்குது. நம்ம sun&coல உள்ள டாப் லோடு வாஷிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாப் லோடு வாஷிங் மிஷின் இதில் வந்து பார்த்திங்கன்னா 100% ஹேண்ட்ஸ் ஃப்ரீங்க, கையில் துவைக்க வேண்டியதே இல்லை. ஸோ நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அது இந்த மிஷினே பண்ணி கொடுத்துரும். ஊற வச்சு துவைச்சி அலசி நல்லா புழிஞ்சே கொடுத்துருங்க. ஸோ இவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து எல்லா விதமான கிளாத் அண்ட் மெட்டீரியல்ஸுமே போட்டுக்கலாம். ஸோ நம்மளோட ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷர்ட்ஸு, லேடிஸோட ஜிமிக்கு ஒர்க் வச்ச சாரீஸு, ஸோ குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஸோ இந்த மாதிரி பெட்ஷீட்டு, ஸ்க்ரீனு, ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கிளாத்தையுமே போட்டுக்கலாம். ஒவ்வொரு கிளாத்துக்கும் தனித்தனியான ஆப்ஷன்ஸுமே இதில் வந்து இருக்குது. ஒவ்வொரு கிளாத்துக்கும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்றது முதற்கொண்டு இந்த வாஷிங் மிஷின்லேயே இருக்குங்க. நம்ம என்ன கிளாத்துக்கு போடுறோமோ அதை வந்து அந்த ஆப்ஷன்ஸில் நம்ம சூஸ் பண்ணிட்டோன்னா அந்த ஆப்ஷன்ஸுக்கு தகுந்த மாதிரி இந்த கிளாத் வந்து வாஷ் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதே மாதிரி துவைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம கையில் துவைக்கிற மாதிரியே இருக்குங்க. 100% வந்து பார்த்திங்கன்னா ஹைஜீனிக் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஃபேப்ரிக் வந்து ஃபேடும் ஆகாது, கலரும் போகாது, வாஷிங்கும் நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும்.
ஸோ இந்த வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறதுனால அதிகமாக தண்ணி செலவும் ஆகாது, அது போக கரண்ட் கிறிஸ்பஷனும் அதிகம் வந்து ஆகாதுங்க. அதாவது கரண்ட் செலவும் அதிகமாகாது, தண்ணி செலவும் இதனால் அதிகம் ஆகாது. அதிகபட்ச டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 1 hour தான் எடுக்கும், குறைஞ்சபட்ச கரண்ட் தான் இது வந்து எடுக்கும் உங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.